அலாம் செட் பண்ணி தான் மார்னிங் எழுந்திருப்பீங்களா? இந்த ஒரு சின்ன ஹேக் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அலாம் பார்க்க தேவையில்லை. என்னைக்காவது ஒரு நாள் நல்ல இம்பார்ட்டன்டான டாஸ்க் மார்னிங் இருக்கு, ஒரு ஈவென்ட் போகணும், இல்லை வந்து ஒரு எக்ஸாம் இருக்கு, ஒரு ஏதோ ஒரு முக்கியமான தருணம் இருக்கு. அந்த டைம்ல அலாம் வைக்காம நைட்டு தூங்குங்க. நைட்டு தூங்கும் போது இந்த டைம்க்கு நான் எந்திரிச்சுக்கணும் அப்படின்னு 2-3 வாட்டி சொல்லிட்டே தூங்குங்க. கண்டிப்பா அந்த டைமுக்கு முன்னாடியே நீங்க எந்திரிச்சிருவீங்க. அதுவும் எந்திரிச்சு டயர்டாகவே ஃபீல் பண்ண மாட்டீங்க. இந்த அலாம் கிளாக் வைக்கிறனால என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க எந்திரிக்கும் போது உங்க பாடி வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்டேட்டில் தான் இருக்கும். உங்க மைண்டு தான் வந்து அந்த ஒரு ஆங்ஸைட்டி மோடில் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப டஃப்பு அந்த பெட்லேருந்து எந்திரிக்கிறது வித் எக்ஸ்டர்னல் அலாம் கிளாக். இந்த ஹேக்கை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கே ரியலைஸ் ஆகும் உங்கள் பாடிக்குள்ளேயே ஒரு அலாம் கிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அலாரம் கிளாக் உங்களுக்கு டயர்ட்னஸே கொடுக்காது. அந்த டைமுக்கு முன்னாடியே கரெக்டாக எழுந்திரிச்சிடுவீங்க. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். வித்தவுட் அலாம் இட்ஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த். சந்திப்போம்.